இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு விக்கல் வந்துச்சுன்னா அது எதனால வருது, அது வந்தால் அதை எப்படி நிறுத்தணுங்கிறத இந்த வீடியோவில் சொல்கிறேன், ஃபுல்லாக பாருங்கள். இந்த விக்கல்ங்கிறது ஒரு ரிஃப்ளெக்ஸ். நம்ம லங்ஸுக்கு கீழே டயஃப்ரம் அப்படிங்கிற ஒரு மசில் இருக்கு. அந்த மசில் ஸ்டிமுலேட் ஆகிறதுனால வர ரிஃப்ளெக்ஸ் தான் இந்த விக்கல். குழந்தைங்களுக்கு விக்கல் வரதுக்கு காமனான காரணம்னு பார்த்தோம்னா, நம்ம ஃபீட் பண்ணும் போது சம்டைம்ஸ் குழந்தைங்க காற்றை முழுங்குவாங்க. அந்த காற்று ஸ்டொமக்கில் போய் அதை டயஃப்ரம் ஸ்டிமுலேட் பண்ணி விக்கல் வரலாம். அப்படி இல்லைன்னா ஓவர் ஃபீடிங்னால வரலாம். இல்லை அதிகமாக கேஸ் இல்லை ரிஃப்ளெக்ஸ் இருக்கிற குழந்தைங்களுக்கு இந்த விக்கல் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஒருவேளை இந்த விக்கல் வந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒன்றும் பயப்படவே வேண்டாம். அந்த குழந்தைய தோல்ல போட்டு நல்லா பின்னாடி தட்டி ஏப்ப விட வைக்கலாம். இந்த மாதிரி பண்றதுனால விக்கல் வராமையும் தடுக்கலாம். அட் த சேம் டைம் வந்தாலும் ஈஸியா நின்றும். ஒருவேளை இந்த விக்கல் கண்டினியூஸா ஒரு நாளைக்கு மேல வந்துகிட்டே இருந்தாலோ, இல்ல குழந்தை கம்ஃபர்டபுளா விளையாடிட்டு இல்லாம அழுதுகிட்டே பெயின்ஃபுல்லா ஃபீல் பண்ணாலோ ஒரு டாக்டரை போய் பார்க்கறது பெட்டர். நிறைய பேர் வீட்டுல மூக்கையோ இல்ல வாயையோ மூடி இல்ல குழந்தைய பயமுறுத்தி அந்த விக்கலை நிறுத்த ட்ரை பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்றதை கண்டிப்பா அவாய்ட் பண்ணிக்கங்க. கிட்ஸ் இருக்கிற பேரண்ட்ஸ் எல்லாருக்கும் இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும்.